ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெய்லி மினி ஸ்டோரி. நீங்கள் நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு நாள் மீன் பிடிக்க கடலுக்கு போனான். கடலுக்கு போகும்போது மீனே கிடைக்கல, வெறும் நொந்து போனான். உடனே பசியும் எடுத்தது, சாப்பாடும் இல்லை. உடனே அங்கேருந்து கடல் தண்ணியை குடிச்சிட்டு இருந்தான். உடனே அந்த தேவதை ஐயோ பாவம்னு சொல்லி அவனுக்கு சாப்பாடும் கொடுத்தாங்க. வெறும் சிக்கன் ரைஸும் பிரியாணியும் கொடுத்தாங்க. உடனே அதை அவனும் சாப்பிட்டு பசி ஆறினான். மறுபடியும் அவன் சரின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது, எனக்கு ஒரு பெட்டு வேணும்னு கேட்டான். உடனே அந்த பெட்டையும் தந்தாங்க அந்த தேவதை. உடனே ஆஹா, இரண்டு ஒரே அசதியாக இருக்கே, நம்மளுக்கு கை கால் அமைக்கிட ஒரு 2 பொண்ணுங்க இருந்தால் போதுமே அப்படின்னு கேட்டான். உடனே அதையும் வர வச்சு தந்தாங்க. இவன் என்னடா அது கேட்டதுக்கெல்லாம் கேட்குறான். ஆஹா, அந்த தேவதையோ இவன் என்னடா ரொம்ப பேராசை பிடிச்சவனாக இருப்பான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பொண்ணுங்களையும் பேயாக மாற்றி விட்டுட்டாங்க. உடனே இவன் அலந்து அடித்து ஓடுறான். ஐயோ அம்மா என்னை காப்பாற்றுங்க, நான் இனிமேல் இந்த பேராசை மாதிரி படமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இருடா ஒன்று சாவடிக்காம விட மாட்டேன்னு 2 பேயும் கத்துதுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.